சில ரொம்ப நல்ல மனசு இருக்கும், அவங்களுக்கு நிஜமாவே நாய்கள்னா ரொம்ப இஷ்டம். அந்த அதீதமான ஒரு இஷ்டத்தாலையும் பிரியத்தாலையும் நாய்களை வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆனா வீட்டுல இருக்கிற சூழ்நிலையாலேயோ யோசிக்காம முதல்ல எல்லாரும் சொல்ற அட்வைஸ் என்னன்னா, எங்கேயோ தூரமா கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு. தயவு செய்து இந்த ஒரு பாவத்தை உங்களை நம்பி வந்த அந்த ஜீவனுக்கு செஞ்சிடாதீங்க. நம்மளை நம்பி வந்து உங்களை எப்படி நம்ம மனிதர்களை நம்ம கைவிடக்கூடாதோ கைவிட மாட்டோமோ அதே மாதிரிதான் அந்த நாய்களையும் கைவிடக்கூடாது. நிறைய பேர் இப்ப மனசு நினைப்பீங்க, எங்க மனுஷனையே கைவிட்டுறாங்க, பெத்தவங்களே கைவிட்டுறாங்க அப்படின்னு. இந்த அளவுக்கு அது ஒரு இம்பாக்ட கொடுக்குமோ அதே இம்பாக்ட நிச்சயமா இந்த வாயிலா ஜீவன்களுக்கும் ஏற்படுத்தியே தீரும். தயவு செய்து அதை செய்யாதீங்க, மற்றவர்கள் செய்யறதுக்கு அனுமதிக்கவும் செய்யாதீங்க.